கொஞ்ச நாளாக நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. நானும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸை போய் பார்க்கவே இல்லை. மழைலாம் நல்லா நின்னதுக்கப்புறம் மேலே போனேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபுல்லாகல, ஓரளவுக்கு தண்ணி வந்து ஹைட் ஏறி இருந்தது. ஸோ அதை எடுத்துடலான்னு நம்ம ஓவர்ஃப்ளோ சிஸ்டமில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு வந்து அப்படியே மாட்டி விட்டேன். அது வந்து தண்ணி அழகாக வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓவர்ஃப்ளோ சிஸ்டம் வச்சுருந்தேன். அதை நான் கனெக்டே பண்ணலை. ஏன்னா அது கீழே நெட்டு இல்லை. நெட்டு இல்லைன்னா என்ன ஆகும்னா தண்ணி வெளியே வரும்போது மீனும் சேர்ந்து வந்துடும். ஸோ அதனாலேயே நான் அதை வந்து யூஸ் பண்ணல. இன்னொன்று எடுத்துகிட்டு வந்து அதில் நெட் மாட்டி அப்புறமா தண்ணியை வெளியே எடுத்தேன். இதில் வேறு ஸ்னெயில் வேறு எக் போட்டு வச்சுருக்கு. ஆல்ரெடி நிறைய ஸ்னெயில்ஸ் வேறு வந்துருந்ததில்ல. இப்போல்லாம் பாருங்கள், இன்னும் நிறையா ஸ்னெயில்ஸ் புதுசாக வந்திருக்கு. எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் ஆல்ரெடி வந்த ஸ்னெயில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சைஸ் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 1 இன்ச் சைஸில் இருக்கும் எல்லாமே. அப்புறம் ரொம்ப நேரமாக நம்ம ஃபிஷ்லாம் வெளியே வரவே இல்லை. நானும் ஃபிஷ்ஷு காணும் போல், என்னாச்சுன்னு தெரியலையேன்னு பார்த்தேன். அப்புறமா ஃபுட்டு போட்டதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வெளியே வந்துருச்சு பாருங்களேன். எல்லாம் கூட்டமாக வராங்க. அதில் நிறைய சின்ன மீன் இருந்தாலும் ஃபீமேல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான சைஸாக இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே 3 to 4 இன்ச் இருக்குது. நான் ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தண்ணி மாற்றுறதே இல்லை. ஆனால் ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஹெல்த்தியாக செம்ம ஆக்டிவாக வளர்ந்துட்டுருக்கு. அந்த எக்கோ சிஸ்டம் வந்து பயங்கரமாக பேலன்ஸாக இருக்குது. அதனால எல்லா மீனும் ஹெல்த்தியாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.